அட்டமஸ்தானாதிபதிக்கு எதிராக பாலியல் வன்புணர்வு வழக்கு. பாதிக்கப்பட்ட சிறுமிக்காக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை முன்னிற்கும். அனுராதபுரம் அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரதன தேரருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள சிறுமி மீதான பாலியல் வன்புணர்வு வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் சார்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நீதிமன்றத்தில் முன்னிலையாகும் என்று மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் ஊடகங்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். අනාවරණය කරන්න එපා කියන එක, සිද්ධි අනාවරණය කරන්න එපා කියන එක, ඒ වගේම විමර්ශන තොරතුරුත් අපි අනාවරණය කිරීමෙන් වැළකී සිටිනවා. ඒකේ තේරුම කිසිම වෙලාවක අපි විශ්වසනීයත්වය පිළිබඳව, නීතිය ක්‍රියාත්මක කරන ආයතන පිළිබඳව විශ්වාසය කඩකිරීම සඳහා විපක්ෂය සහ අනෙකුත් කණ්ඩායම් ගනු ලබන වෑයමට අපි ඉතාමත්ම තදින් විරුද්ධය ප්‍රකාශ කරනවා. මොකද නීතිය ක්‍රියාත්මක කරන ආයතන පිළිබඳව, නීතිය ක්‍රියාත්මක කරන නිලධාරීන් පිළිබඳව රටේ විශ්වාසය පැවතිය යුතුයි. ඒක තමයි අතරම ආචාර ධර්ම. பாதிக்கப்பட்ட சிறுமியின் எதிர்காலம் மற்றும் தனிப்பட்ட நலனை கருத்தில் கொண்டு அவரது தனிப்பட்ட விவரங்களையோ அல்லது இந்த வழக்கு சார்ந்த விசாரணை தகவல்களையோ ஊடகங்களில் பகிரப்படுவதை தவிர்க்குமாறு ஊடக நிறுவனங்களிடம் அமைச்சர் இதன்போது மிகவும் நயமாக கேட்டுக்கொண்டார். அதேவேளை நாட்டின் சட்ட அமலாக்கல் பிரிவினர் மற்றும் நீதித்துறை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை சீர்குலைக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியினரும் இன்னும் சில குழுக்களும் மேற்கொண்டு வரும் திட்டமிட்ட முயற்சிகளுக்கு தனது பலத்த கண்டனத்தை வெளியிட்ட அமைச்சர் சட்டம் தன் கடமையை சரியாக செய்யும் என்பதை உறுதியாக வலியுறுத்தினார்.